அதற்கெல்லாம் சாட்சியம் ரெண்டு உண்டு மனசா. சுலைமான் ஹாஜி என்ன செய்திடா? மிச்ச நாளைக்கு வருவடா காணுங்க. நிக்கிய ஹாஜி நிக்கிய ஹாஜி நிக்கிய நிக்கிய ஹாஜின்னு சொல்லி ஒரு ஜாதி வாக்கில் சொல்கிறாய். கஷ்டமாய்க்கு உனக்குண்ணா செலவுகளுக்கும் சல்லியல் இல்லையாய்க்கு வேணும் கையில். ஓயினி சல்லியலும் இல்லை தான். கோயில் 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 வச்சுக்கோவே. 100 ரூபா 100 ரூபா. இப்போ எங்கே போகிற நீ? எங்கே போய் ஒரு விடம் இல்லை. நீ சாம கொஞ்சம் மாப்பிட்டு பேசிக்கொண்டு அப்படி தான் நிற்க பார்த்தேன். நாளைக்கு தான் வேலையை ஒன்று செட் ஆகி அதுக்கு போகணும். இனி அப்படி பெருசாக நிசாம கொஞ்சம் மீட் பண்ண பேசிக்கொண்டு இருந்தேன். அப்படி என்ன சொன்னா வேலையை ஒன்று பிள்ளாட்டி அது கடை தொடர்ந்து பின்னுக்கு கொஞ்சம் காடு கொஞ்சம் வளர்த்திக்கிறா. அதை கொஞ்சம் பெருசாக்கி போடு மாமாட்டியோட எடுத்து. இந்த 100 ரூபா கொஞ்சம் பிடிச்சி போலையாச்சு. ஏடா நான் தான் அந்த 100 ரூபா மறுபடியும் மினக்கே தானே. அந்த 20 பேச்சஸ் காடி துண்டில் காடு வளர்ந்தீங்க அந்த மாதிரி மம்மட்டி எடுத்து சஸ் சஸ் அடிச்சு போடேலா. எங்களுக்கு தார நீங்கள் ஸ்பூனால் எங்கள்கிட்ட இது எதிர்பார்க்குற சவலால் பார்த்த ஒரு நாளும் இல்லை. அவன் 100 ரூபான்னு தாரேன்னு சொல்லி 100 ரூபா தந்துட்டு 5000 ரூபாய்க்கு வேலை எடுக்கிறதுக்குன்னா மாற சாவன் உங்களமாய் ஆக்கள் ஒரு ஊருக்கு 4 பேரையும் தான் முடிஞ்சு. These nuts, these nuts, these nuts, these nuts.